வெல்கம் டு போனாஸ் கிச்சன். வாங்க இன்றைக்கி நம்ம ரெகுலராக நம்ம செய்கிற புளி ரசம் எப்படி மைக்ரோனில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அது என்னன்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கு முதல்ல தேவை புளி ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி ஊற வச்சு 2 டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளர் அளவு பருப்பு தண்ணி. தாளிக்கிறதுக்கு நெய். இது இந்த புளி ரசம்னு இல்லை, எல்லா ரசமுமே நம்ம நெய்யில் தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் தாளிக்கிறத விட. அதனால் நான் நெய்யில் தாளிக்கிறேன். நெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, ரசப்பொடி. இது வீட்டில் செஞ்ச ரசப்பொடியோ இல்லை நீங்கள் கடையில் வாங்குற ரசப்பொடியோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஜீரகப்பொடி, மிளகு பொடி, ஒரு 4-5 பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, நாட்டு தக்காளி யூஸ் பண்ணுங்கள், ரசத்துக்கு எப்பவும் நாட்டு தக்காளி நல்லாயிருக்கும். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, தாளிக்கிறதுக்கு ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகாய். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெய்யில் தாளிப்போது நெய் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு 1/2 ஸ்பூன் போடலாம். கடுகு 1/2 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1/2 ஸ்பூன், மிளகா 2 போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு மிளகா. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் மிளகாயை வேணால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பூண்டு, நான் 5-6 பல் பூண்டு, பெருங்காயம், கருவேப்பிலை 2 கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு போடுறேன். மீதியை கடைசியாக போடலாம். இதை ஒரு 30 செகண்ட்ஸ் மைக்ரோனில் வச்சு எடுக்கிறேன். இப்போ தாளித்து எடுத்தாச்சு 30 செகண்டில். இப்போ தக்காளியை சேர்க்குறேன். தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்கு டைம் எடுக்கும், அதனால் 1 நிமிஷம் வைக்கிறேன். உங்கள் மைக்ரோனில் எவ்வளோ நேரம் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இது 1 நிமிஷம் வைக்கிறேன் நான். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி தண்ணியை சேர்க்கலாம். பொடி வகையெல்லாம் சேர்த்துடலாம். உப்பு, மஞ்சள் பொடி, ரசப்பொடி, கொஞ்சோண்டு மிளகு ஜீரக பொடியும் சேர்க்குறேன். அது ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இது வேண்டாம்னா நீங்கள் விட்டுடலாம். 1/2 ஸ்பூன் சேர்க்குறேன். மிளகு 1/2 ஸ்பூன், ஜீரகம் 1/2 ஸ்பூன். இதை ஒரு 3 நிமிஷம் மைக்ரோனில் வச்சு எடுக்கலாம். இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பருப்பு தண்ணியை சேர்த்துட்டு மேலே ஒரு 2 நிமிஷம் வைக்கிறேன். மீடியமில் ஒரு 2 நிமிஷம் வைக்கிறேன். உங்கள் மைக்ரோனில் எவ்வளோ நேரம் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. பருப்பு தண்ணி சேர்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை, இல்லைன்னா கூட பரவாயில்ல. இது குளிர்காலத்துக்கு ஏற்ற உணவு. இது நம்ம சாதாரண சளி, ஜுரம், இருமல்லாம் இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு இதை சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நல்லா நெய் விட்டு கொடுத்தீங்கன்னா சட்டுன்னு ஜீரணம் ஆகிடும். இது குளிர்காலத்துக்கு ஏற்ற உணவு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். பாருங்கள், ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.